Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Padunga. Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya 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 Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda Jaya Jaya Sri Chaitanya Jaya Nityananda Jaya Advaita Chandra Jaya Gaura Bhakta Vrinda. Hare Krishna. Hare Krishna. So the chapter 2 வந்து Hare Krishna. Chapter 2 வந்து Chaitanya Mahaprabhu, the Supreme Personality of Godhead. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். Overview, இந்த சாப்டரோட ஓவர்வியூ நேத்தே நான் வந்து ஏற்கனவே சொல்லிருந்தானே. So Bhagavan is a யாரா படிங்க. Bhagavan overview. Bhagavan is superior to Brahman and Paramatma. Sri Krishna is superior to Narayana. Krishna is the source of the all incarnations. Krishna is the incarnations. Krishna is the shelter and abode of everything. Lord Chaitanya is the supreme absolute truth. Hare Krishna. Hare Krishna. அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. So நேத்து இது பார்த்த நம்ம இது யார் படிக்கிறேன்? Chaitanya is the supreme personality of Godhead, absolute truth ன்னு வந்து சொல்லிருக்காங்க. Lord Chaitanya is the supreme சித்திரலேகா மாதாஜி வந்து கையை ஏத்திருக்காங்க. அவங்க படிங்க மாதாஜி. Lord Chaitanya is the supreme personality of Godhead. Krishna himself, full with 6 opulences, Bhagavan. He is the absolute truth and no other truth is greater than or equal to him. Lord Chaitanya is the Svayam Rupa Govinda. He is so merciful in delivering the rightful souls. Fallen souls. ஆமா அதுதான். So இந்த 6 opulences என்னன்னு சொல்ல முடியுமா? யாராவது 6 opulences நாங்க சொல்லலாமா மாதாஜி? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இல்ல அவருடைய 6 opulences நாங்க சொல்லலாமா? இல்ல ஃபர்ஸ்ட் அவங்க ட்ரை பண்ணட்டும். இல்ல 5 பண்ணாதான் அது. இல்ல நீங்க சொல்லுங்க. ஆப்புலன்சஸ் எல்லாருக்குமே நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கேன். எல்லாம் அவர் வந்து எப்படி இருக்கு, அவர்கிட்ட என்னெல்லாம் இருக்கு. கைகளோட எடுப்பார். அது இல்ல ஆப்புலன்சஸ் இல்லனா அவரோட சக்தி சொல்லவா? ஆறு சக்தி. அதாவது அவருக்கு வந்து அழகு பணம் இது சபோனா இருக்கிறது, ஸ்ட்ரென்த், இதுக்கப்புறம் வந்துட்டு 2 அவரை அதாவது கிரேட் வேற யாருமே கிடையாது. அவர்தான் எல்லாத்துலயுமே அவர் தான் கிரேட். அழகு, அறிவு, செல்வம் எல்லாமே சத்தமா சொல்லாதே மியூட் பண்ணிட்டே நீங்களே. ஓகே இவங்க சொல்லுங்க. லெவல் 5ல எல்லா அழகு, எல்லா புகழ், எல்லா செல்வம், எல்லா அறிவு, எல்லா வலிமை, எல்லா துறவு. எல்லாம் சொல்லணுமா? ஆமா எல்லாம் துறவு எல்லாமே. ஆமா கம்ப்ளீட் அவர் தானே. அப்புறம் ஃபேம்னு சொல்றோம் இல்லையா, புகழ்னு சொல்லுவாங்க. புகழ், அழகு, செல்வம், அறிவு, அப்புறம் வந்து அவர் வந்து துறவு, வலிமை. இந்த 6 வந்து அதனால அந்த 6 opulences அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இது வந்து நம்ம மறக்கவே கூடாது. இது எல்லா இதுலயுமே வந்து வரும். எப்படி நம்ம 3-fold miseries மாதிரி இதுவும் வந்து எல்லாத்துலயும் வரும்.
So he is absolute truth and no one is greater than not equal to him அப்படின்றாங்க. So இவரும் வந்து ஸ்வயம் அவருக்கு ஈக்குவல் யாருமே இல்ல அப்படின்னு. ஆமா, ஈக்குவல் கிடையவே கிடையாது. So அவர் வந்து எப்பவுமே வந்து merciful. He is very merciful also. சைத்தன்யர் வந்து merciful, இரக்கமானவர், இரக்கம் ஜாஸ்தி இருக்கு. So யாரெல்லாம் வந்து விழுந்த ஆத்மாக்களோ அவங்களெல்லாம் ஈரிடத்தில் இரக்கம் இருக்கும். யாரெல்லாம் விழுந்த ஆத்மாக்கள்லாம் அவங்கள வந்து தூக்கி விடுறதுக்காக வந்த இவர் தான் வந்து நம்மளுடைய சைத்தன்யர் அப்படின்றாங்க. ஏன் எல்லாரும் இறக்க வைக்கிறாருன்னு தெரியல. எல்லாரும் இருக்கு. ஏன் இறக்கம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொல்றோம் இல்லையா அடிக்கடி, என்ன சொல்லுவோம் நம்ம, உனக்கு இறக்கமே இல்லையே, எங்களுக்கு உள்ள கஷ்டத்தை கொடுக்குறீங்க. அது இல்ல ஏன் டெத் ஆக்குறாரு எல்லாரையும் கேக்குறேன். ஏன் டெத் இல்லைன்னா அவ்வளவுதான், ஓவர் பாப்புலேஷன் ஆயிடும் இல்லையா. கருணைன்னு அர்த்தம் மாதாஜி. கருணை மர்சிஃபுல்லா கருணை. கர்மா முடிஞ்சு அவர் வந்து கிளம்பிடுவார். காலையில நம்ம வந்து இவரோட பார்த்தோம் இல்லையா, பரீட்சித் மகாராஜ் ஒரு வார்த்தை வாய் கூட திறக்கவே இல்லை. யாரு இவரு யுதிஷ்ட மகாராஜ். ஏன் டிஃபரெண்ட் பீப்புளுக்கு டிஃபரெண்ட் கர்மா போட்டிருக்காங்கன்னு தெரியல. அவன் போடல, பகவான் போடல. நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு குணத்தோட நம்ம செய்யறது வினைகள். எல்லாருக்குமே தீர்க்க ஆயுள் கொடுத்தாங்க. எல்லாரும் இல்ல, அது வந்து கொடுக்க மாட்டேன் மாதாஜி. நம்ம அந்த பழமொழி தெரியும்ல மாதாஜி, திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். நம்ம செஞ்ச வினை தான் தண்ணீர் அதுக்கு சம்பந்தம் இல்ல. ஆக்சுவலி பகவான் வந்து நீங்க நல்லபடியா இருக்கணும் தான் நினைக்கிறார். உங்களுக்கு என்ன முடியா முடிஞ்சுமோ அல்ல ஹெல்ப் பண்ணுவாங்க. அவர் வந்து ஏற்கனவே எல்லா மினிஸ்டர்ஸையும் அப்பாயிண்ட் பண்ணிட்டார். சிவா, ருத்ரா, பிரம்மா பார்க்கணும், பரமாத்மாவை திருப்பி பார்க்கணும். அவ அந்தந்த டியூட்டி பண்றா. இருந்தாக்கா கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டா அவளை சரி பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டாரு? கொஞ்சம் கஷ்டப்படுத்திட்டானா அவ பெனலைஸ் இது, அதுக்கப்புறம் அவ வந்து சரி பண்ணலாம்ல, அது ஏன் பண்ண மாட்டாங்கன்னு தெரியல. நம்ம அது ரூல் புக்ல இல்ல மாதாஜி, பகவானோட ரூல் புக்ல அது கிடையாது. அது வந்து ஒவ்வொருத்தரோட இது வந்து கர்மா வந்து முடிஞ்ச உடனே அவன் வந்து கிளம்பிடுவான்னு சொல்லிட்டு ரூல் புக்ல எழுதி வச்சாச்சு. செகண்ட் சான்ஸ் அதெல்லாம் வந்து கிருஷ்ணர் வந்து யாரையும் எதையும் படைக்கவோ இதுவோ அவரா பண்ணல. அவர் வந்து ருத்ரரை படைச்சிட்டார், சிவனை படைச்சாச்சு, பிரம்மாவை படைச்சாச்சு, அவ எல்லாம் பண்ற மத்த தேவர்கள் எல்லாம் நமக்கு நம்மள வந்து பாத்துப்பா. அதுக்கு பதில் தான் மறுபிறவி கொடுக்குறாரா? சூப்பர். தேதிகள்லாம் மறுபிறவி வந்து நமக்கு இவர் தான் கொடுப்பார். சிவனை பொறுத்தது அது. இவரு வந்து பிருந்தாவன கோலாகலம் இவர் தானே பண்றது. நல்ல ஃபுல்லா ஆன்மீகத்துல இருந்தானா இவர் தானே கூட்டின்னு போறாரு. ஆன்மீகம் அதுவும் இல்லது எப்படி எப்படின்னா தூய பக்தி இருக்கணும். கொஞ்சம் கூட மாசு இருக்கக்கூடாது. அதுல நம்ம அவரோட இதுலதானே போறாங்க. கிருஷ்ணரோட இதுதானே கோலாகலத்துக்கு தானே போறாங்க. அதான் தூய பக்தி இருந்தாதான் கோலோக விருந்தாவனே வந்து போக முடியும்னு வந்து சொல்றான். அதுதான் வந்து இந்த அந்த காலத்தால வந்து அந்த தாயார்கள் இவங்க வந்து பாக்குறாங்கன்னா, ஒரு 16,108 மனைவிமார்கள் வந்து மனைவியா அடையறதுக்கு வந்து அவங்க எவ்வளவு வந்து லட்சக்கணக்கான வருஷங்கள் தவம் பண்ணினதுனால்தான் பகவானோட மனைவியாக ஆகிறாங்க. லட்சக்கணக்கான வருஷம் அப்படின்றதே வந்து ரொம்ப இது. அதேதான் ருக்மணி தாயார் அவரு எவ்வளவு நாள் இதுலயே இருந்திருப்பார், தபஸ் பண்ணிட்டே இருப்பார். அதுதான் ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாங்க கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. யாரு நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஜாஸ்தி வருது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. வடிவகர்சி மாதாஜி, நான் உங்களை கோஹோஸ்ட் ஆக்குறேன். துர்கா மாதாஜி இருக்கா? அவங்க இல்ல, குழந்தைங்களை அழிச்சுன்னு வர போயிருப்பாங்க. Okay, okay.
ஓகே, இங்க வந்து பாகவதத்துல வந்து ஒன்னாவது கேண்டோ 3வது சாப்டர்ல இதை பத்தி வந்து பகவானுடைய இதை பத்தி வந்து சொல்றாங்க, அப்பியரன்ஸ் பத்தி வந்து சொல்றாங்க. ஏதகம் சகலா பூம்ச கிருஷ்ணாஸ்து பகவான் ஸ்வயம் இந்திராரி வியாக்குலம் லோகம் நிருத்யாந்தி யுகே யுகே. இது படிக்கிறாரு. Lord Krishna is the original personality of Godhead. All of them appear on planets whenever there is a disturbance created by the atheist. The Lord incarnates to protect the souls of fallen souls. யாருக்கு வராங்க? பக்தர்களை வந்து காக்கிறதுக்காக வராரு. இல்ல அப்படின்னா விழுந்த ஆத்மாக்களை வந்து மேல் தூக்கி விடுறதுக்காக வந்து வராங்க. எப்படி நம்ம வந்து இவங்களெல்லாம் வந்து பாக்குறோம் இல்லையா? நம்ம வந்து இந்த செகண்ட் சான்ஸ் அப்படின்ற அந்த இதெல்லாம் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பேன். எப்படி வந்து எத்தனை பேரெல்லாம் வந்து திரும்பியும் வந்து பகவான் பேர்ல அவர் பேர்ல வந்து பக்தி செலுத்தி அது மூலமா பகவானுடைய லோகத்துக்கு அடைந்தவர்கள்லாம் நம்ம வந்து அஜாமிலர் இந்த பார்த்தோம். அப்புறம் வந்து பில்வமங்கல டாக்கூர் இவங்க எல்லாருக்குமே வந்து செகண்ட் சான்ஸ் வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காரு. அவங்களுக்கெல்லாம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்காக. அதனால பகவான் வந்து ஒரு கருணாமூர்த்தி அப்படின்றதான் வந்து சொல்லுவோம். அவருடைய விருப்பம் தான் எல்லாமே வந்து நம்மளுடைய பண்ண கர்மாக்கள் பொறுத்து எல்லாமே வந்து நடக்கக்கூடிய. சோ இவர் வந்து அப்பியர் ஆறுது, அதாவது இதுக்காக லோகத்துல வந்து அவதரிக்கின்றார் அப்படின்னா இந்த நாத்திகவாதிகள் நடத்தக்கூடிய அவங்க வந்து நிறைய வந்து டிஸ்டர்பன்சஸ் கொடுக்குறாங்க. அதாவது எப்பவுமே வந்து இந்த பகவானை பத்தியான தூஷிக்கிறது, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய பக்தர்களை வந்து கிண்டல் பண்றது, கேலி பண்றது. சோ பகவான் எப்பவுமே வந்து சொல்லுவாரு, நீ வந்து என்ன பண்ணாலும் நான் பொறுத்துப்பேன், என்னோட பக்தர்களை வந்து பண்ணினானா நான் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொன்னார். அதுக்காக தான் அவர் வந்து அப்பியராரு அப்படின்ட்டு வந்து சொன்னார். நம்ம இது வந்து 4வது அத்தியாயத்துல கூட அந்த பகவத்கீதையில நம்ம வந்து பார்த்திருக்கோம். கிருஷ்ணர் ஏன் வந்து வராரு, கம்சனை அழிக்கிறதுக்கு மாத்திரம் அப்படின்றது கிடையாது. அவர் வந்து எங்கெல்லாம் வந்து தர்மம் வந்து சீர்குலைகின்றதோ அந்த இடத்துல வரதுதான் அவருடைய, யுகந்தோறும் வரதுதான் அவருடைய வேலை. அடுத்தது வந்து என்ன எழுதுன்னா, ஸ்கிரிப்சர்ஸ் தட் ரிவீல் லார்ட் சைத்தன்யாஸ் ஐடென்டிட்டி as லார்ட் கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் 11வது கேண்டோல 5வது அத்தியாயத்துல இது வந்து கிருஷ்ணருடைய இது எப்படின்றது. ஹரே கிருஷ்ணா இருக்கேளா? இருக்கா சொல்லுங்க. கிருஷ்ணா ஓகே, ஸ்ரீமத் பாகவதத்துல 11வது கேண்டோல இதை பத்தி வந்து சொல்றாங்க. கிருஷ்ண வர்ணம் த்விஷா கிருஷ்ணம் சங்கோ பாங்ஸ்திர பஷாதம் யஜ்ஞா சங்கீர்த்தன பிரயர் யஜந்தீஹி சுமேதாஷஹ. யாரா படிங்க. In the age of Kali, intelligent persons perform congregational chanting to worship the incarnation of Godhead, who constantly sings the holy name of Krishna. Although his complexion is not blackish, he is Krishna himself. He is accompanied by associates, servants, weapons, and confidential companions. Krishna. So the Kali Yugathla, in the age of Kali, intelligent persons perform congregational chanting to worship the incarnation of Godhead, who constantly sings the holy name of Krishna. So இங்க வந்து யார சொல்றாங்க அப்படின்னா சைத்தன்யர் தான் வந்து சொல்றாங்க. சோ எல்லாருமே சைத்தன்யர் கொண்டு வந்ததே வந்து இந்த மகா மந்திரத்தை வந்து கொண்டாங்க. அதனால யாருக்கெல்லாம் வந்து பகவானை பத்தியான ஞான விஞ்ஞான யோகம் யாருக்கெல்லாம் வந்து தெரிஞ்சதோ அவங்க எல்லாருமே வந்து ஒன்று கூடி என்ன பண்றாங்க, நிறைய வந்து சாண்டிங் வந்து பண்றாங்க. சாண்டிங் யார பண்றாங்க அப்படின்னா பகவானுடைய ஒரு அவதாரம், அதாவது சைத்தன்யர் வந்து சாண்ட் பண்றாங்க. அவர் வந்து ஆல்வேஸ் சிங்ஸ் ஹோலி நேம் ஆஃப் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு எப்பவுமே வந்து பண்ணிட்டு. அதனாலதான் சில பேர்லாம் வந்து கேட்பாங்க அவர்கிட்ட, என்ன நீங்க ஒண்ணுமே உங்களுக்கு வந்து வேதம் படிக்கிறது கிடையாது, ஒண்ணும் கிடையாது, நீங்க எதை பத்தியே அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அவர் வந்து என்ன சொல்றாரு, என்னுடைய இவங்க, அதாவது என்னுடைய குரு வந்து என்ன பண்ணாரு அப்படின்னா, உனக்கு ஒண்ணும் வராது, நீ ஒரு புத்து, நீ வந்து ஒரு முட்டாள், நீ இதை சொல்லி போறோம் அப்படின்னு சொன்னாரு. அதனால தான் நான் அதை சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு ரொம்ப இதுவா வந்து சொல்லுவாரு. ரொம்ப இன்னசென்டா ஃபேஸ வச்சுட்டு சொல்லுவாரு அவரு.
நிறைய பேர் வந்து வேதம் தெரியலையா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அவருடைய ஆல்தோ ஹிஸ் கம்ப்ளெக்ஷன் இஸ் நாட் பிளாக்கிஷ், அவர் வந்து ஷியாமசுந்தரன் வந்து கிடையாது. ஷியாமசுந்தரன் தான் கருநீலம், நீலம் வந்து அந்த இது கிடையாது அவரு. ஆனா இவர் வந்து கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். அவருடைய கலர் வந்து ராதாராணி கௌரங்கதாஸ், அந்த கௌரங்கா அப்படின்ற ஒரு கலர், கோல்டன் கலர். இஸ் அக்கம்பனிட், யாரோட வந்திருக்காங்க அப்படின்னா, எப்படி வந்து கிருஷ்ணர் வந்து உடைசூழ வருவாரு, அதே மாதிரிதான் அவரும் வந்து அசோசியேட்ஸ், அதாவது அவருக்கு உண்டான அசோசியேட்ஸ் எல்லாருடையும் வராரு, சர்வன்ட்ஸ் வராங்க, அப்புறம் வந்து வெப்பன்ஸ் அண்ட் கான்பிடென்ஷியல் கம்பேனியன்ஸ், அந்தரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து இவரோட வராங்க. அதுதான் வந்து இங்க கீழே கொடுத்திருக்கு சைத்தன்யர். அடுத்தது வந்து விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் ஃப்ரம் மகாபாரத். இதுல மகாபாரதத்துல இருந்து வந்து சுவர்ண வர்ண ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதி சந்நியாச கிருச்ச மத்சாந்தோ நிஷ்டாந்தி பராயணம். சோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து இப்போ இவரு சைத்தன்யரோட கம்ப்ளெக்ஷன் பத்தி சொல்றாங்க, அதாவது அவரோட ஸ்கின் கலர்ல என்ன அப்படின்னு படிங்க ப்ளீஸ். He has a golden complexion. He has the appearance of molten gold. He is exquisitely beautiful. His body is smeared with sandalwood pulp. He accepted the renounced order of life. Lord Chaitanya accepted sannyasa at the age of 24. He is fully sense controlled or equipoised. He is completely peaceful. He is rigid fixed in the chanting of the holy name of Lord Krishna. He is the highest abode of devotion and peace. ஆமா. சோ அவருடைய கம்ப்ளெக்ஷன் வந்து கோல்டன் கம்ப்ளெக்ஷன், ராதாராணியோட கம்ப்ளெக்ஷன் அப்படின்றாங்க. அவரை பார்க்கும்போதே வந்து ஒரு உருக்கின வந்து தங்கம் மாதிரி இருக்கக்கூடிய கலர்ல அவர் இருந்தாரு. அவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ்லி பியூட்டிஃபுல் அப்படின்றாங்க. அழகுன்னா அழகு, பேரழகா இருந்தாரு அவரு. அவருடைய உடம்பு முழுக்க வந்து சந்தனம் பேஸ்ட் வந்து தடவி இருந்தாரு. ஸோ அவர் வந்து எந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டு வந்தாரு இந்த ஜடபூமிக்கு அப்படின்னா, ரினவுன்ஸ்ட் ஆர்டர், துறவரத்துல தான் அவர் வந்து இங்க வந்தாரு. ஸோ அவர் வந்து அதனால 24வது வயசுல வந்து அவர் வந்து இந்த சன்னியாசத்தை வந்து மேற்கொண்டார். சன்னியாசம் மேற்கொள்றதுன்றது ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப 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 கடினம். ஸோ அவர் வந்து ஏன்னா டிஸ்டர்ப் பண்றதுக்கே நிறைய வந்து வருவாங்க, நிறைய அந்த மாயை வந்து கொண்டு பண்ணுவாங்க. அப்பப்ப வந்து மாயை வந்து பகவான் வந்து அனுப்புவார். இந்த மாதிரி இவங்க வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்களா, டிட்டர்மைண்டா இருக்காங்களா, ரொம்ப கண்ட்ரோல்டா இருக்காங்களா அப்படின்னு செக் பண்றதுக்கு வந்து அப்பப்போ அனுப்புவாரு இந்த மாயை. ஸோ மாயையில நம்ம வந்து சிக்கண்டோம் அப்படின்னா நம்ம சன்னியாசத்தை விட்டுடுவோம். எப்படி வந்து விஸ்வாமித்திரர் அப்படிதான் ஆச்சு. மேனகையை வந்து கொள்ளை அழகு, அந்த இவங்க எல்லாமே அப்சரஸ் அத்தனை பேரும் அப்சரஸோட அழகுல மயங்கிட்டாரு அவர். அதுல வந்து விழக்கூடாது. கிருஷ்ணரை கூட அந்த மாதிரி நிறைய வந்து குப்ஜா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருடைய ஸ்டோரி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ அவரை கிருஷ்ணரை கூட மயக்கிறதுக்காக, கிருஷ்ணருக்கு வந்து அந்த மாதிரியான பெண்கள் வந்து நிறைய பேர் வந்து அவங்கள மயக்கிறதுக்காக, கிருஷ்ணரை மயக்கிறதுக்காக நிறைய பெண்கள் அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது அப்படின்றதுலாம் நிறைய வந்து இருந்தாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து அதை பத்தி வந்து சுத்தமா வந்து இதுவே கிடையாது. ஸோ அவர் என்ன அப்படின்னா அவர் எல்லாம் துறவரம் அப்படின்றது. ஸோ அதே மாதிரிதான் இங்க வந்து இவரும் வந்து அப்படி இருக்காரு. ஹி இஸ் ஃபுல்லி செல்ஃப் கண்ட்ரோல்டு, சுய கட்டுப்பாடு ஜாஸ்தியா இருக்கும். ஈக்விபாய்ஸ்டு வந்து அப்படின்னா துக்கம் வந்தாலும் அப்புறம் வந்து துன்பம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, அதை வந்து சமமாக பாவித்து மேற்கொள்ளக்கூடியவர். இது வந்து தெய்வ அம்சங்கள் பொருந்திய குணங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவரு வந்து கம்ப்ளீட்டாவே பீஸ்ஃபுல்லா இருக்கு, எப்பவுமே வந்து அஜிடேட்டடா இருக்காரு. அதாவது இரிட்டேஷன் வந்து ஜாஸ்தி வராது அவருக்கு. எப்பவுமே வந்து ஒரு சாந்தமா ஒரு அமைதியா இருக்கக்கூடியவர் தான். அவருடைய மைண்ட் எதுல ஃபிக்ஸ் ஆயிருக்கு அப்படின்னா சாண்டிங்ல தான். அவரோட மைண்ட், ஏன்னா பர்பஸே அதுக்காக தான் அமைச்சிருக்காரு பகவான். தன்னோட அப்பியரன்ஸ் எடுத்ததே வந்து அதுக்காக தானே. நல்லாதான் நடத்துறாங்க மாதாஜி. சோ அப்பியரன்ஸ், அவரோட மைண்ட் வந்து இட்ஸ் ரிஜிட்லி ஃபிக்ஸ்ட், அப்படி ஸ்ட்ராங்கா ஃபிக்ஸ் ஆயிருக்கு. எது அப்படின்னா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்கு. அவருடைய இருப்பிடம் எது அப்படின்னா கம்ப்ளீட் டிவோஷன். பக்தி சேவை தான் அவருடைய இருப்பிடமே.
எங்கெல்லாம் வந்து பக்தி சேவையோ அந்த இடத்துல எல்லாம் வந்து சைத்தன்யர் இருப்பாரு. அந்த இடம் வந்து அமைதியாகவும் இருக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஒரு தடவை வந்து பிரபுபாதா வந்து மாதிரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அப்படின்னு வந்து இது பண்ணும்போது யாரோ ஒரு பக்தர் வந்து அவர் வந்து உள்ள வந்து இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா வந்து மந்திரமா வந்து சொல்லிட்டு இருக்கும்போது வெளியில யாரோ இந்த மாதிரி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு பாடிந்த உடனே அவர் கிடுகிடுன்னு வெளியில வந்தாரு. ஆஹா, இது கூட நல்லா இருக்கே, கீர்த்தன் கூட பண்ணலாம் இந்த மந்திரத்தை வச்சு அப்படின்ட்டு வந்து இது பண்ணாராம். சோ அதுல இருந்து அந்த கீர்த்தனமும் வந்து இந்த மகாமந்திரத்தை வச்சு வந்து கீர்த்தனை வந்து பண்றாங்க. சோ அதுதான் வந்து பிரபுபாதர் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து அவர் வந்து கொடுத்திருக்காரு, எப்படி வந்து இந்த மகா மந்திரத்தை வந்து நம்ம எப்படி கீர்த்தனை எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. சோ இங்க வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இந்த ஸ்லோகம் படிச்சப்ப நீங்க சுவர்ணவர்ண ஹேமாங்கோ வராங்க சந்தனாங்கதி சந்நியாச கிருஷ்யாம சாந்தோ நிஷ்ட சாந்தி பாராயணம். சோ நிஷ்ட சாந்தி பாராயணம் எதை பத்தி பாராயணம் பண்றதுக்காக வந்திருக்காரு அப்படின்னா, நிச்சயம் வந்து நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை பாராயணம் பண்றதுக்காக பகவான் வந்து அவதரிச்சிருக்காரு. ஹரே கிருஷ்ணன். அடுத்தது வந்து மத்ய புராணம் ஆன் சைத்தன்ய மகாபிரபு. மத்ய புராணம் என்ன சொல்கிறது சைத்தன்ய பிரபுவ அப்படின்று பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறார்? In the age of Kali, I will be golden color. Kali, I will be golden color. I will be tall and will have a shaven head. The place where I take birth will be a meeting point of 3 rivers. I will be very merciful and I will keenly engage in chanting the holy names. Kannada Purana. ஒரே நிமிஷம் இதை புடிச்சுல அப்புறம் வந்து. சோ இது வந்து அவர் வந்து எங்க அவதரிச்சாருன்னு சொல்ல முடியுமா? சைத்தன்ய மகாபிரபு एक चक्रा in Bangladesh, West Bengal. एक चक्रा. नवदीप பக்கத்துல एक चक्राன்னு ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜ் எல்லாம் அவர் இது பண்ணிட்டாரு சைத்தன்ய. சாரி நவதீப் தான். கரெக்ட். அவரு நித்யானந்த பிரபு தான் एक चक्रा. கரெக்ட். நித்யானந்தா தான் ஏக சக்கரா. இவரு சைத்தன்ய பிரபு மாயாதீப் தான். நவதீப் தான். அந்த பிளேஸே ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த ரொம்ப நல்லா இருக்கும். அந்த போற வழிதான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வழியே மேடும் பள்ளவுமா நிறைய இருக்கும். ஆனா அந்த வில்லேஜ் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப அழகா ஒரு அமைதியான வில்லேஜ். அவங்கவுங்க அவங்களோட காரியங்களை பண்ணிட்டு போற மாதிரி ஒரு இது. ரொம்ப அழகான வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வெளியில வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ரொம்ப அமைதியா இருக்கும். அந்த கங்கையே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஒரு அப்படியே அந்த என்ன சொல்றது, அதை உட்கார்ந்து மெடிடேட் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கங்கை ஜலம். அதுல வந்து போட்டிங் எல்லாம் கூட பண்றாங்க. அதுல வந்து பரிக்கிரமா பண்ற மாதிரி போட்டிங் வந்து பண்ணலாம். ரொம்ப பெரிய வாஸ்ட் ஏரியா. இந்த மாயாப்பூர் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஹெட் குவார்டர்ஸ் வந்து அந்த இவ்வளவுதான் அப்படின்னு இல்லை, அவ்வளோ பெரிய ஏரியாவா இருக்கு. அப்ப என்ன, இட் இஸ் நெக்ஸ்ட் டு அந்த டெம்பிளே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உலகத்திலேயே வந்து இதுதான் வந்து பிக்கெஸ்ட் டெம்பிள் அப்படின்னு சொல்றாங்க. பிக்கெஸ்ட் டெம்பிள் இது வந்து கங்கை. ஒரு சின்ன இது மாதாஜி, அந்த கங்கைக்கு வந்து தன்கிட்ட சைத்தன்யர் வரலையேன்னு ரொம்ப வருத்தமா இருந்ததாம். அதனால நான் சைத்தன்யரா வர்றப்ப நான் அங்கதான் பறப்பேன்னு சொன்ன உடனே அந்த கங்கைக்கு வந்து மகிழ்ச்சி தாங்க முடியாம அது ஓடிட்டு இருந்தது. அங்கேயும் இங்கேயும் அப்படியே மகிழ்ச்சியில சந்தோஷமா ஓடுனதான். அதனாலதான் 9 தீவுகளாக அது மாறியதுன்னு நான் நவதீப் மாதாஜி நவதீப் அப்படின்னு ஒரு ஸ்பீச்ல and also known as Vrindavan, same Vrindavan, second Vrindavan. ஆமா, இந்த டெம்பிள் வந்து நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். இந்த உலகத்திலேயே கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வணங்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, இட்டலியில வேட்டிகன் சர்ச் இருக்கு இல்லையா, இந்த வேட்டிகன் சர்ச்சோட பிக்கெஸ்ட் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம். சோ அவர் வந்து சொல்றாரு, இது பாகவதத்துல கூட எங்க வரப்போறாங்க, எங்க பிறக்க போறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்ற மாதிரி மத்ய புராணத்துல சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்லியிருக்காங்க. சோ அவர் எதுக்கு, ஐ வில் பி மர்சிஃபுல், வெரி மர்சிஃபுல், எல்லாருக்கும் வந்து கருணை படிக்கிறதுக்காக தான் நான் வரேன். I will keenly engage. நான் என்னோட நோக்கம், அவர் வந்து சொல்றாரு, என்னோட நோக்கம் வந்து நான் இந்த பூமியில அவதரிக்கிறது வந்து சாண்டிங் தான். சாண்டிங் என்ன, பகவானுடைய நாமங்களை சாண்டிங் பண்றதுக்காக.
ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஸ்கந்த புராணம் நான் படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி படிச்சுட்டு இருந்தாங்களே மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓகே படுங்க மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. Hare Krishna. Skanda Purana on Chaitanya Mahaprabhu. Inwardly Krishna but outwardly of golden form, I will be accompanied by my associates, servants, weapons, and confidential companions. Taking my birth in the womb of Sachi, I will accept the role of a human being. Hare Krishna. Hare Krishna. So இந்த ஸ்கந்த புராணத்துல இதை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இன்வர்ட்லி அந்த கிருஷ்ணரே வந்து கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப ஆசையா, ராதாராணி இவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்காங்களே, ரொம்ப அழகான கலர்ல இருக்காங்களே, நான் வந்து இந்த மாதிரி இருக்கேன்னு அந்த கலர்ல வந்து எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவர் வந்து இந்த கௌரங்க கலர், அதாவது கோல்டன் கலர் எடுத்துட்டு வந்தாரு. ஸோ அவரோட வந்து எப்படி கிருஷ்ணர் வந்து புடை சுழ வருவாரோ அதே மாதிரி அவருக்கு வந்து சகாக்கள் வந்திருக்காங்க. அவருடைய இது சர்வன்ஸ், அதாவது வேலையாட்கள் மாதிரியும், அப்புறம் வந்து கூடவே வந்து ஆயுதங்களோட வந்திருக்காரு. அவருடைய கான்பிடென்ஷியல் கம்பானியன் வரும்போது யார் என்று சொல்ல முடியுமா? கான்பிடென்ஷியல் கம்பானியன் எல்லா தோழிமார்களும் வந்திருக்கா. அவரோட ராதா வந்ததுனால ராதாயோட தோழிமார்களும் வந்திருக்கா. கான்பிடென்ஷியல் கம்பானியன் அசோசியேஷன் வரும்போது யார் அது? நித்யானந்தர். அசோசியேஷன் இந்த 5 பேரும் இந்த நித்யானந்தர் இல்ல மஞ்சரிகள்லாம் வந்திருப்பாள். அவரோட மஞ்சரிகள்லாம் அர்ஜுனனும் வந்தாரு, அர்ஜுனன் வந்தாரு, ருத்ரன் வந்தாரு, எல்லாமே இருக்காங்க. பகவான் எப்படி வராரோ அவரோட எல்லாமே வராங்க. அவரோட அந்த ராதாராணியோட மஞ்சரிகள்லாம் அனங்கா மஞ்சரி அவளாரும் வருவாளே. இந்த படத்துல 5 பேர் இருக்காங்களா கம்பெனி? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மஞ்சரிகளா வந்தவங்க அந்த 6 கோஸ்வாமிகள். ஆமா மஞ்சரிகளா வந்தவங்க அவங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த சர்வன்ஸ் வராங்க, அவங்களுக்கு யாரு சேவை புரியறதுக்காக அவங்க எல்லாம் வராங்க. அப்புறம் வந்து ஆயுதங்களோட வந்து வராங்க. சோ அவருடைய அம்மா பேர் வந்து சாட்சி. வந்ததுனால அவரோட லட்சுமியும் வந்து அவரோடய சேர்ந்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாகவதத்துல வந்து 1வது சாப்டர் கேண்டோல 2வது சாப்டர்ல இதை பத்தி வந்து சொல்றாங்க. 11வது ஸ்லோகத்துல வதந்தி தத்தத்வவிதாஸ்தத்வம் யஜ்ஞானம் அத்வயம் பிரம்மேதி பரமாத்மேதி பகவானிதி அப்யயதே. லேர்ன்ட் படிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா? படிங்க. Learned transcendentalists who know the absolute truth call this non-dual substance Brahman, Paramatma or Bhagavan. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாரெல்லாம் வந்து இந்த ஆழ்நிலை அறிவு இருக்குதோ அவங்க எல்லாருக்குமே வந்து பகவானை பத்தி அந்த ஞான விஞ்ஞான யோகம் வேற ஒண்ணுமே இல்லை. 7வது அத்தியாயம் நம்மளுடைய பகவத்கீதை. அதுல நம்ம புரிஞ்சுட்டா போறோம் அவர் எதற்காக இந்த பூமியில அவதரித்தார் அப்படின்றது. அப்சல்யூட் ட்ரூத். கால் திஸ் நான் டுவல் சப்ஸ்டன்ஸ். டுவாலிட்டியே இல்லை. டுவாலிட்டின்றது இது வந்து இதுவே கிடையாது. அவர் வந்து ஒண்ணு வந்து கால் திஸ் நான் டுவல் சப்ஸ்டன்ஸ் பிரம்மன். அவரை வந்து என்னவாக அழைக்கின்றார்கள் அப்படின்னா பிரம்மன், பரமாத்மா ஆர் பகவான். பிரம்மன் ஏங்க அழைக்கிறாங்க அப்படின்னா அவர் பிரம்மனா அப்படின்னா அவர்லேயே தான் வந்தார் பிரம்மன். அவர் வந்து பரமாத்மா, எல்லார இடத்துலயும் வாழக்கூடிய பரமாத்மா. அவரே வந்து நித்திய எப்பவுமே வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் பகவான். சோ அதனால அவருக்கு வந்து டுவாலிட்டியே வந்து கிடையாது. அவர் இந்த மாதிரி பிறந்திருக்காரா அப்படி பிறந்திருக்காரா அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அனைத்தும் அவரே. அதனால அவர் வந்து பல எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து எடுத்திருக்காரு. அவர்கிட்ட இருந்து பிறந்தவர் பிரம்மா, நம்ம இதயத்தில் வாழக்கூடிய பரமாத்மா, எல்லோருக்கும் அருள் எல்லா மெயின்டெனர், கண்ட்ரோலர் எல்லாமே அழிக்கக்கூடிய பகவானாக அவர் திகழ்கின்றார் அப்படின்றாங்க. சோ இது வந்து என்னென்ன பாதையில என்னென்ன மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்மளுடைய பாதை என்ன பாதையை எடுத்தா நம்ம எதை அடையலாம். ஹரே கிருஷ்ணா. சோ ஞான யோகத்தை பண்ணினோம் அப்படின்னா பிரம்மன் அந்த பாதையை வந்து நம்ம வந்து போனா இந்த பாதையை ஞான
அப்புறம் வந்து அனாலஜி ஆஃப் த சன் வந்து என்ன அப்படின்னா எஃபல்ஜன்ஸ்ன்றது வந்து என்ன அப்படின்னா அவருடைய அது ஒளி. நம்ம பகவான் ஏற்கனவே வந்து 2வது அத்தியாயத்துல சொல்றாரு இல்லையா, என்னவா சொல்றாரு, புஷ்ப மாதாஜி அழகா சொல்லுவாங்க. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சொல்லுவேன் ஞான யோகம்ங்கிறது பிரம்மனை உணர்றது மாதாஜி. ஞானிகள் அந்த 2வது பகவானுடைய பிரம்மஜோதி அதுக்கு வந்து பிரபுபாத விளக்கம் சொல்வாரு, ஒரு அனாலஜி சொல்வாரு. அதாவது அவர் சொல்வாரு, வெளியில சூரிய ஒளி சூரிய வட்டம் வந்து பரமாத்மா, சூரியனுக்குள்ள வந்து பகவான், பரமபுருஷ பகவான். அதாவது சத்சித் ஆனந்த விக்கிரகம். பகவான் வந்து சத்சித் ஆனந்த விக்கிரகம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது வந்து அஷ்டாங்க யோகம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, அஷ்டாங்க யோகத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நாம வந்து என்னெல்லாம் சன் பிளானட், அதாவது பரமாத்மாவை நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மாவில் அதாவது நம்மளுடைய சூரிய கிரகம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம், சூரிய கிரகமாக இருப்ப. அதுதான் வந்து அனாலஜி. அஷ்டாங்க யோகம்ன்றது பரமாத்மா, அந்த சூரிய கிரகம் நம்ம உள்ள இருக்கக்கூடியது. அடுத்தது வந்து பக்தி யோகத்தை மேற்கொண்டோம் அப்படின்னா நம்ம யாரை சந்திக்கலாம், யார்கிட்ட போகலாம், பகவான். அதான் பகவான் வந்து சென்றடை. அது எப்படி அப்படின்னா சன் காட், அதாவது சூரிய பகவான் அப்படின்ட்டு வந்து சொல்றது. முன்னொரு காலத்துல வந்து பகவான் வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம எப்படி நம்ம பூலோகத்துல வந்து குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா, இந்த பதவிக்கு இந்த குவாலிபிகேஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்ட்டு, இவ்வளவு தகுதிகள் வேணும் அப்படின்றாங்க. இந்த தகுதிகள்லாம் இல்லை அப்படின்னா பகவான் வந்து அப்பாயிண்ட் பண்ணவே மாட்டாரு அவன் எல்லாம். அதே மாதிரிதான் சூரியன் அப்படின்றது ஒரு போஸ்ட். சூரியன் வந்து ஒரு போஸ்ட். அந்த போஸ்டுக்கு வந்து யாருமே இல்ல. அவரு படைச்சு இது பண்ணும் போது யாருமே இல்லை அப்படின்னும் போது, அந்த தகுதி யாருக்குமே இல்லை அப்படின்னும் போது அவரே வந்து சூரிய பகவானா வந்தார். அவர் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய பேர் வந்து சூரிய நாராயணன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம 4வது அத்தியாயத்துல படிச்சோமே, யார் அவரு, யார் சூரிய கடவுளா இப்ப யார் இருக்காரு? நாராயணன். இப்போ நம்ம வந்து படிச்சோம்ல 4வது அத்தியாயத்துல பகவத்கீதையில பாஸ்கர் 4வது அத்தியாயம் மறந்துட்டா? ஸ்லோகம் விவஸ்வான் வந்து பாத்தீங்க பகவான் வந்து சொல்றாரு, பகவான் உவாச்ச இமம் விவஸ்தே யோகம் ப்ரோக்த்வானஹம் அவ்யயம் விவஸ்வான் மனவே பிராஹ மனோ இக்ஷ்வாக்கு வே பிரவீத் அப்படின்றது. சோ யாரும் இல்ல, முதல்ல வந்து யாரும் இல்ல, அதனால நானே வந்து கடவுளா அட்லீஸ்ட் மியூட் பண்ணுங்க ப்ளீஸ். Hare Krishna. What do you say, Mataji? Yeah. மாதாஜி ஹோஸ்ட் பண்ணி அவங்கள சொல்லுங்க. மாதாஜி பண்ணுவாங்க. ஹரே கிருஷ்ணா. முதல்ல விவஸ்வானுக்கு சொன்னாரு பகவான், விவஸ்வானுக்கு வந்து சொல்றாரு. சோ அதுதான் வந்து பக்தி யோகத்துல போனோம் அப்படின்னா நம்ம வந்து விவஸ்வானுக்கு சொல்றாரு, அப்புறம் மனுக்கு சொல்றாரு. மனு வந்து இது வந்து சூரிய கடவுள் வரும்போது விவஸ்வான், அவருடைய பையன் வந்து மனு, மனசுலேருந்து பகவானுடைய மனசுலேருந்து பிறந்ததுனால மனுக்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றது. மனுவோட பையன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இக்ஷ்வாக்கு, அவருக்கு நிறைய பசங்க மனுக்கள். நம்ம வந்து பரீட்சித் மகாராஜ் இது படிக்கும்போது அந்த பர்பட்ல வந்து கொடுத்திருக்காரு, ஸ்ரீல பிரபுபாதர் வந்து அதை பத்தி வந்து ரொம்ப விவரமாவே வந்து கொடுத்திருக்காரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பா அம்மா இல்லாத பிறகுற மாதிரி கணக்கு இல்லையா, ஃபாதர் மாதிரி இல்லாத, யாரு ஃபாதர் மாதிரி இல்லாத பிறகுற மாதிரி
இல்ல அப்பா அம்மா மாதிரின்னு இல்ல, பகவான் தான் எல்லாமே விதையதை கிழிக்கக்கூடிய தந்தை இல்ல, அவரோட மனசுல இருந்து ஒவ்வொரு பாகத்துல இருந்து நம்ம வந்து ஏற்கனவே பாகவதத்துல நம்ம வந்து படிச்சிருக்கோம். பாகவதத்துல வந்து அவருடைய மயக்கால், ஆமா அவரே எல்லாம் அவரே எல்லாமே பகவானே வந்து எல்லாம், அவனே அவருடைய சக்தி இருக்கு இல்லையா, 3 விதமான சக்தி, அவரே வந்து அந்த இது வந்து அவரே வந்து கிருஷ்ணர், அவரே வந்து ராதாராணி. அதுதான் வந்து சொல்றாங்க, அவர் செப்பரேட் கிடையாது, ராதாராணின்னு செப்பரேட், அவருடைய எனர்ஜில இருந்து வந்ததுதான் ராதாராணி, அவரோட ஹலாதனி சக்தியில இருந்து ராதாராணி, அத ராதாராணில இருந்து வருது. அதுதான் வந்து இங்க வந்து பகவான் வந்து என்ன அப்படின்னா, அப்படின்னா சஸ்டெய்னர் அண்ட் ப்ரொடெக்டர். யாரு வந்து இந்த உலகத்தை காத்து நம்மளை வந்து ரட்சிக்கக்கூடியவர், அவர் வந்து பான்னு வந்து மீனிங். அடுத்தது வந்து ஜிஏ அப்படின்னா இஸ் a லீடர் அண்ட் கிரியேட்டர். அவர் தான் எல்லாத்தையுமே வந்து கிரியேட் பண்றாரு. அந்த உலகம் தோன்றின போது ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணினதே வந்து பிரம்மா தான். எப்படி வந்து பகவானுக்கு வந்து தான் தாய் தந்தையர் இல்ல அப்படின்னு சொல்றோமே, இவருக்கு வந்து தாய் தந்தையர் இல்லைன்ட்டு கிரியேட்டர், he has come from இவர்கிட்ட அவருடைய ஆன்மீக உடல் அப்படின்னு வந்து சொல்லலாம். he doesn't have யார் நம்மள மாதிரி அந்த தாய் கருவுற்று அந்த மாதிரி பெறக்கூடிய குழந்தைகள் வந்து கிடையாது. அவர் நினைத்த மாத்திரத்துல வரக்கூடியதுதான். அவரு நம்ம வந்து இந்த பாகவதத்துல இன்னும் ரொம்ப டீப்பா படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இதுலயே வருது. அந்த முதல் கேண்டோலயே இதோட இதெல்லாம் வந்து சொல்றாங்க, எக்ஸ்பான்ஷன் பத்தி எல்லாம் நிறைய வந்து முடியில இருந்து வர்றவா, அவளோட நெஞ்சில இருந்து வர்றவா, மயிர்கால்கள்ல இருந்து வருது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சொன்னாங்கல்ல மாதாஜி. அடுத்தது வந்து லீடர் அண்ட் கிரியேட்டர் அவரு. அடுத்தது வந்து வா அப்படின்னாலே ஆல் லிவிங் பீயிங்ஸ் டுவெல் இன் த லார்ட். பகவான் தான் எல்லாருமே வந்து பகவான் இடத்துல இருந்து தோன்றியவர். அதனால்தான் நம்ம எல்லாருமே வந்து உயர்ந்த சக்தி. பகவான் எப்படி உயர்ந்த சக்தியோ, அந்த சுப்பீரியர் எனர்ஜியோ, அதே மாதிரிதான் நம்ம எல்லாருமே வந்து உயர்ந்த சக்தி. நாம இந்த ஜட பூமியில அவதரிக்கிறதுனால நம்மளுடைய இந்த முக்குணங்களுடைய தாக்குதல்னால நம்மளுடைய எண்ணங்கள் செயல்கள் எல்லாமே வந்து ரொம்ப கீழ்த்தரமா இருந்துட்டு இருக்கு. அப்பப்போ ஞாபகப்படுத்த வேண்டியதா இருக்கு, பகவான் இருக்கே அப்படின்ட்டு. சோ நம்ம வந்து மறந்துடுறோம். இப்ப வந்து நம்ம எப்பவுமே வந்து பரீட்சத்தை ஞாபகம் வச்சுக்கணும். பரீட்சத்தை வந்து குழந்தையா இருக்கும்போது பார்த்ததுதான், அவர் இருந்தாலும் வெளியில வந்து அவர் ஞாபகம் வச்சுட்டு இருக்காரு, அவர் மறக்கவே இல்லை அப்படின்றது. அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி பக்தர்கள் யாருமே வந்து ஜடபூமியில நம்மளுக்கு இப்ப சந்திக்க யாருமே வந்து கிடையாது. அதனால the God dwells within everyone, எல்லா இடத்துலயும். மாதாஜி DWELL என்ன மாதாஜி? டுவெல்னா இருப்பிடம், டுவெல்லிங் பிளேஸ் சொல்றாங்க. இருப்பிடம், எல்லா உயிரினங்களும் டுவெல்லிங் பிளேஸ்ன்றது இருப்பிடம். தஞ்சம் புகுதல்லாம் வந்து சொல்றாங்க. ஆக்சுவலி டுவெல்லிங்னா குடிசைகள்னு சொல்றது அந்த காலத்துல. சின்ன சின்ன குடில்கள்னு சொல்லுவாங்க. குடில் இல்ல டுவெல்னாலே இருப்பிடம் தான். குடில்கள் அப்படின்றது டுவெல்லிங், யூ டுவெல் இன் த பிளேஸ் அப்படின்வாங்க. யூ டுவெல் அப்படின்னு, டுவெல்னாலே இருப்பிடம் தான், பகவான் தான். எல்லாருமே வந்து எல்லார் இடத்துலயும் பகவான் இருக்கார், பகவான் எல்லார் இடத்துலயும் இருக்கார். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாரு. ஆல் லிவிங் பீயிங்ஸ் டுவெல் இன் த லார்ட். எல்லாருமே வந்து பகவான் கிட்ட இருக்காங்க, பகவான் வந்து எல்லார் இடத்துலயும் இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. லார்ட் டுவெல்ஸ் நம்ம கிட்ட ஆமா, அதுதான் வந்து சொல்றாரு. அடுத்தது குவாலிட்டிஸ் ஆஃப் பகவான். பகவான் வந்து எங்க என்னெல்லாம் பண்றாரு? He resides in the transcendental world. அவருடைய உலகம் எங்க அப்படின்னா ஆன்மீக உலகம், கோலோக விருந்தாவன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கோலோக ஆன்மீக உலகத்தோட கேபிட்டல் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோலோகா. ஆன்மீக உலகத்தோட கேபிட்டல் வந்து கோலோகா. நம்ம எப்படி வந்து நம்மளுடைய உலகத்தோட கேபிட்டல் வந்து அஸ்தினாபுரமா இருந்ததோ இவர் ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது, அதே மாதிரி கோலோகா இதோட கேபிட்டல், இந்த வைகுண்டத்தோட கேபிட்டல் வந்து கோலோகா விருந்தவன். So he resides in the transcendental world. இங்க வந்து நம்ம வந்து அவரை வந்து பார்க்க முடியாது. அவர் வந்து பார்க்க முடியாது இந்த சென்ஸ், நம்மளுடைய இந்த கண்கள், ஊனமான கண்களை வச்சு நம்ம அவரை வந்து பார்க்கவே முடியாது. அவரை வந்து எங்க அவரோட இருக்கலாம் அப்படின்னா, இந்த முக்தி, 5 வகையான முக்தி, கடைசி முக்தியை தவிர மிச்சம் எல்லாமே வந்து இருந்தோம் அப்படின்னா அவருடைய வந்து இருக்கலாம். அடுத்தது வந்து full in all our 6 opulences. நம்ம இதை ஏற்கனவே பார்த்தோம். எல்லா புகழ், எல்லா நேசம், எல்லா
பொருட்கள், எல்லாவித சுகங்கள் எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். புகழ், கல்வி, ஞானம், அறிவு, புத்தி. இல்ல எனக்கு ஜெனரலைஸ்ட் வேண்டாம் மத்தாஜி, எனக்கு ஜெனரலைஸ்ட் வேண்டாம். ஜெனரலா நம்மளுக்கு வந்து இது நம்ம தெரியும். அவருக்கு வந்து என்ன 6 அப்படின்னா புஷ்ப மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. சொன்னாங்களே, அவங்கதான் சொன்னாங்க. அது புஷ்ப மாதாஜி. ஸ்ட்ரென்த், வெல்த், ஃபேம், எல்லா அழகும், எல்லா அறிவும், எல்லா புகழும், எல்லா ஆற்றலும், எல்லா துறவும், வலிமை, எல்லா வலிமை. சோ இதுதான் வந்து அந்த 6 ஆப்புலன்ஸ். துறவு சொல்லியாச்சு. சோ இதுதான் வந்து ஃபுல் ஆப்புல். இந்த 6 மெத்தட் நம்ம மறக்கவே கூடாது. ஜெனரலைஸ் பண்ண வேண்டாம். நம்ம ஸ்பெசிபிக்கா வந்து சொல்லல. ஸ்பெசிபிக்கா வந்து பிரபுபாதர் கொடுத்திருக்காரு அப்படின்னு நம்மள வந்து let us be specific. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் மியூட் பண்ணிடுங்க எல்லாருமே. பேசும்போது மாத்திரம் நீங்க வந்து அன்மியூட் பண்ணுங்க. பிகாஸ் இது ரெக்கார்டிங் பாயிண்ட் இருக்கு. ஓகே. சோ லார்ட் ஆஃப் தி காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன். சோ அவருக்கு வந்து யார் அவர்கிட்ட இருக்காங்க, அவருடைய மார்பில உரையக்கூடியவர்கள் யாரு அப்படின்னா லக்ஷ்மி தாயார். ஆமா, he is described as the absolute whole. நம்ம வந்து ஈஷ உபநிஷத்துல சொல்றோம் இல்லையா? என்ன ஈஷ உபநிஷத்துல? பூர்ணமதம் பூர்ணமிதம் பூர்ணஸ்ய பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமேவாய. ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணமேவாவதிஷ்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர்தான் வந்து பூர்ணமானவர் அப்படின்ட்டு வந்து. அடுத்தது வந்து ஸ்வயம் பகவான் கிருஷ்ணர். அவர் வந்து என்ன அப்படின்ட்டு வந்து கேட்பார். விஷ்ணு பரதத்துவா. விஷ்ணு பரதத்துவா அப்படின்றதுதான் வந்து சம்மம்போனம் அப்படின்ட்டு நம்மளுடைய 10வது கேண்டோ, பாகவதத்துல இருக்கக்கூடிய 10வது கேண்டோல வந்து நம்ம இதை பத்தி நிறைய வந்து நம்ம வந்து பார்க்கலாம். பகவானுடைய 99 லீலைகள் வந்து அங்க எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த கிருஷ்ணா புக் ரீடிங்ல 99 லீலைகள் பத்தி வந்து ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ அது எப்படி அவர் வந்து ஸ்வயம் பகவான். நம்ம வந்து இந்த ஜட பூமியில இருக்கக்கூடிய அந்த ஜட ஆசைகளை, அந்த ஜட குணங்களை வைத்து நம்ம அவரை வந்து எதுவுமே வந்து பேசவே கூடாது. காம இச்சை இருக்கக்கூடியவர்கள் வந்து ஜட பூமியில இருக்கக்கூடியவர்கள். கிருஷ்ணர் வந்து அந்த மாதிரி இதுல வந்து பார்க்க கூடாது அப்படின்றதே இங்க வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து பூர்ண ஞானம். பூர்ண ஞானம் அப்படின்றது வந்து இஸ் ஆல் பர்ஃபெக்ட் நாலேஜ். அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய அத்தனையுமே வந்து பர்ஃபெக்ட், நோ மிஸ்டேக்ஸ். இது எப்படி வந்து வேதம் சொல்றாங்க இல்லையா, வேத வாக்கு அப்படின்றாங்க இல்லையா. சோ அவர்கிட்ட வந்து பூர்ண ஞானம் இருக்கு. அந்த நாலேஜ் இஸ் கம்ப்ளீட். அறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த பூர்ண அறிவு வந்து அவர்கிட்ட தான் இருக்கு. அப்புறம் வந்து பூர்ணானந்த இஸ் அ ஆல் பர்ஃபெக்ட் பிளிஸ், பிளிஸ்ஃபுல். அவர் இருக்கிற இடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ரொம்பவே வந்து பிளிஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றது. தமிழ்ல என்ன சொல்றது பிளிஸ்ஃபுல்க்கு? மகிழ்ச்சி, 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 பேரானந்தம், ஆனந்தமயா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அது அந்த ஆனந்தமயால இருக்கக்கூடியதுதான் வந்து நம்ம ஆனந்த், அந்த லேடர் ஆஃப் பேரானந்தம், பிளிஸ்னாவே ஆனந்தம். சோ அவரை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்பவுமே வந்து பேரானந்தம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். பரம மகத்வா அப்படின்னா சுப்ரீம் டிரான்செண்டன்ட். அவர் தான் வந்து ஆழ்நிலை. ஆழ்நிலைக்கு அவர் தான் வந்து சிறந்த உதாரணம் அப்படின்ட்டே வந்து சொல்றார். சுப்ரீம் கிருஷ்ணா. சோ இது ஆதி லீலையில 89வது ஸ்லோகத்துல இதை பத்தி வந்து சொல்றாங்க. தீப ஹேத ஏச்ச பஹு த்ரீப்ரேஜ்வலனா முல ஏக தீபாதஹ காரியே கானனா. When one from one candle, many others are lit, I consider that one are the original. So எப்படி வந்து ஒரு நம்ம லைட் பத்த வைக்கிறோம் அப்படின்னா, நிறைய விளக்கு ஏத்தணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு விளக்கு ஏத்தினாலே போறோம். அந்த ஒரு விளக்கு வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே ஏத்திடலாம் இல்லையா. அந்த ஒரு விளக்கு தான் வந்து ஒரிஜினல். ஃபர்ஸ்ட் வந்து ஒரிஜினல் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அது யாரு அப்படின்னா பகவான் இந்த ஆதி லீலையில. ஆதி லீலையில 107வதுல வந்து சொல்றது என்ன அப்படின்னா, ஈஸ்வர மாதாஜி படிங்க.
பகவான் தான் ஒரிஜினல் பரமகிருஷ்ணக பரமகிருஷ்ண சச்சிதானந்த விகிரக கோவிந்தக சர்வ காரண சர்வ காரண காரணம். இதேதான் இவரும் வந்து சொல்ற பிரம்ம சமயத்திலயும் வந்து சொல்றது. பிரம்ம சமயத்திலயும் இதை பத்தி வந்து பிரம்மா வந்து சொல்ற ஈஸ்வர பரமகிருஷ்ணக. சோ எது யாரு வந்து அப்படின்னா ஈஸ்வரன் அப்படின்னா பரமேஸ்வரன் அப்படின்னே வந்து கிருஷ்ணர் தான் வந்து சொல்றாங்க. சோ சச்சிதானந்த சச்சித் ஆனந்தம். அந்த விக்கிரகம் ஃபார்ம்ல விக்கிரகமா எடுத்துட்டாலும் அவரை வந்து வழிபடக்கூடியவர்கள் தான். அநாதிர் ஆதினர் கோவிந்தர் தான் வந்து கடைசியா ஆதிர் கோவிந்தர் சர்வ காரண காரணம். அவர்தே எல்லாத்துக்குமே வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ கிருஷ்ணா வாஸ் நோன் அஸ் கோவிந்தா இஸ் த சுப்ரீம் கண்ட்ரோலர். சோ கோவிந்தா அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து சகலமும் வந்து அவர் வந்து கொடுக்கக்கூடியவர். He has an eternal blissful spiritual body. He is the origin of all. He has no other origin, for he is the prime cause of all causes. So அவரே வந்து அவருக்கு வந்து ஆரம்பம் அப்படின்றது எதுவுமே வந்து கிடையாது. அவர்தான் ஆரம்பமே. அண்ட் அவருக்கு வந்து நோ அதர் ஆரிஜின் அப்படின்னா அவர் வேற எங்கேயும் வந்து பெறப்படுத்தவில்லை அப்படின்றாங்க. அண்ட் ஹீஸ் அ பிரைம் காஸ். சோ அவருக்காகவே இந்த வந்து உலகம் படைக்கப்பட்டது. சோ அவர்ல இருந்து விரிவானதுதான் வந்து விஷ்ணு தத்துவம் வந்து வருது. அதாவது 3 விஷ்ணுக்களாக அவர் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிறார். அதுல இருந்தா இந்த அண்டம் பேரண்டம் எல்லாமே வந்து படைக்கப்படுகின்றது. சோ காரணோதய விஷ்ணு வர்றாரு. காரணோதய விஷ்ணுல இருந்து அவர் தான் வந்து காரணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. காஸ் ஆஃப் ஆல் காசஸ். சோ அந்த காரண கடல், அதாவது விஷ்ணு தத்துவத்துல ஃபர்ஸ்ட் புருஷர் அவதாரத்துல காரணோதய விஷ்ணு அவர்துலயே தான் வந்து கர்ப்போதய சாய் விஷ்ணுவா வந்தாரு. கர்ப்போதய சாய் விஷ்ணு வந்து ஷீரோதக சாய் தான் அவர் வந்து அண்ட சராசரங்கள் அத்தனையும் உட்புகுந்து நம்மளுடைய இதுலயும் இதயத்திலேயே அவர் வந்து குடிபுகுந்தார். அவர் வந்து உரைகின்றார் அப்படின்ட்டு வந்து சொல்றார். சோ ஹி இஸ் த காஸ் ஆஃப் ஆல் காசஸ். அவர் இல்லை அப்படின்னா இந்த அண்டம் கிடையாது. அதனால அவர் தான் வந்து காரணம் அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றாரு. ஸோ அப்பேற்பட்ட அவர்கிட்டேந்து வந்த இவர் யாரு நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு எப்படி இருப்பாரு அப்படின்றத நம்ம இமேஜின் பண்ணிக்கலாம். அடுத்தது 109. ஸ்ரீ கிருஷ்ண அவதார விரஜாந்திரே குமார ஆப்னே சைத்தன்ய ரூபே கைல அவதார. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறது? நான் படிக்கிறேன் மாதாஜி. The same Lord Krishna, the fountainhead of all incarnations, is known as the son of the king of Brija. He has descended personally as Lord Sri Chaitanya Mahaprabhu. Hare Krishna. கிங் விரஜா அப்படின்றவருடைய மகன் அதாக அவர் வந்து அவதரிக்கின்றார். He himself has descended. அவரே வந்து பர்சனலா வந்து ஸ்வயம், அதனால்தான் ஸ்வயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ பகவான் வந்து சொல்றாரு இல்லையா, அந்த 4வது அத்தியாயத்துல பகவத்கீதையில வந்து சொல்றாரு, நான் எப்பொழுதெல்லாம் எனக்கு வந்து தோன்றுகின்றதோ அப்போது நான் ஸ்வயமாக அவதரிக்கின்றேன் அப்படின்றாரு. அப்போ அதுவும் வந்து சொல்றாரு, எப்போதெல்லாம் எனக்கு வந்து விருப்பம் இருக்கோ அப்போதெல்லாம் இது அத்தனையும் அழிக்கப்படும் அப்படின்றது வந்து சொல்றாரு. சோ அவருடைய விருப்ப பிரகாரம் தான் அவருக்கு வந்து தெரியும். நம்மளுக்கு வந்து எதுவும் தெரியாது. ஏன்னா அவரோட இஷ்டத்துக்கு அவர் வந்து பண்றாரு அப்படின்னு நம்ம வந்து பேசவும் கூடாது. ஏன்னா அவருக்கு வந்து தெரியும் எதனால நம்ம வந்து இதை அழிக்க வேண்டும் அப்படின்றதெல்லாம். ஏதாவது ஒரு பொண்ணு வந்துட்டு அப்படின்னா நம்ம டாக்டர் போய் நிப்போம், டாக்டர் இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா. சோ அவருக்கு தெரியும் அதோட இன்டென்சிட்டி என்ன. அதனால என்ன பண்ணுவாரு, இது ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு. என்ன டாக்டர் சின்ன கட்டிக்கு போய் ஆபரேஷன் இருக்கீங்களே அப்படின்னும். அவருக்கு வந்து தெரியும். அதனால அந்த கட்டி எடுத்துட்டு அவர் வந்து பயாப்சி அதுக்கெல்லாம் வந்து அனுப்புவாரு. ஏன் பயாப்சிக்கு அனுப்புறீங்க அப்படின்னா, சோ நம்ம உடம்புல இருந்து ஏதாவது ஒண்ணு எடுத்தாச்சு அப்படின்னா அது உள்ள வந்து எதனால அது தோன்றியது அப்படின்றது பயாப்சி மூலமா தெரியும் அப்படின்றதுக்காக அதை அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் வந்து இது என்ன மேலிக்னன்ட்டா அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. இல்ல ரொம்ப டீப்பா இருக்கா அதெல்லாம் வந்து சொல்லும் போதுதான் நம்மளுக்கு வந்து தெரியும் என்ன நம்மளுக்கு வேற ஏதாவது பிரச்சனை ஆரம்பமாறுதா அப்படின்னு. சோ அதுதான் வந்து சொல்றது. பகவானுக்கு வந்து தானே அழிக்கிறது தானே உருவாக்குறது அப்படின்றது எதனால அப்படின்னா, அவர் வந்து எல்லாத்துக்குமே அவர் காரணம் இருக்கிறதுனால, காரணம் இல்லாம அவர் எதுவுமே வந்து பண்ண மாட்டாரு. காரணம் இல்லாம எதுவுமே வந்து நம்ம ஒரு இந்த இடத்துல இருந்து எதுவுமே வந்து போகவும் போகாது அப்படின்ட்டே வந்து சொல்றது. எந்த ஒரு நம்ம நினைக்கிறோம் அவருக்கு இந்த சமயத்துல அவர் கொண்டு போகணுமா அப்படின்னு அவருக்கு தெரியும்.
ஒரு சின்ன நம்ம வந்து சொல்லணும், ஒரு சின்ன குழந்தை கூட வந்து இறந்து போறது அப்படின்னும் போது ஒரு சின்ன குழந்தைய போய் தூக்கின்னு போயிட்டாரு அவரு அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அந்த குழந்தைக்கு அந்த கர்மா முடிஞ்சுது அப்படின்னா 6 மாசம் வயத்திலேயே இறந்து போற பசங்கள்லாம் கூட இருக்கு. சோ அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கும்போது அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து அவர் காரணம் இல்லாம அவர் எதுவுமே வந்து பண்ண மாட்டாரு அப்படின்னு. So he has descended personally. அவராவே சுயமாக வந்தார். அதனால்தான் ஸ்வயம் ரூபா அப்படின்ட்டு சைத்தன்யருக்கு வந்து பேரு. அவரு சைத்தன்ய மகாபிரபு அப்படின்ட்டு வந்து இது வந்து 120ல சைத்தன்ய கோசா நீரா ஏ தத்வா நிரூபனா ஸ்வயம் பகவான் கிருஷ்ண விரஜேந்திர நந்தனா. விரஜேந்திர நந்தனா அப்படின்னு வந்து பிரஜா கிங் பிரஜாவுடைய மகனாக தான் அவர் வந்து சொல்றாரு. கன்க்ளூஷன் இஸ் தட் Lord Chaitanya is the supreme personality of Godhead, Krishna the son of the Vraja. So Vraja பூமியில இருந்து அவர் தோன்றியதுனால அந்த பிரஜையோட மகன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இதுதான் சைத்தன்ய கிருஷ்ணர் வந்து சைத்தன்ய ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொன்னார் மகாபிரபு. சோ அவர் வந்து தோன்றி இவங்க கூட வந்து அவங்களுடைய டிசைபிள்ஸ் அவருடைய எல்லாமே இவங்க வந்து கூட வராங்க, கூட சொல்றாங்க இல்லையா அசோசியேட்ஸ்ன்றது. இவங்க எல்லாருமே வந்து அசோசியேட்ஸா வந்து இருக்காங்க. சைத்தன்ய மகாபிரபு அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்ட்டு வந்து ஒவ்வொருத்தரா வந்து சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாரு சைத்தன்ய மகாபிரபு? மத்தாஜி படிங்க, மத்தாஜி யாராவது ருக்மணி மத்தாஜி படிங்க. Be more humble than a blade of grass. More tolerant than a tree, always offering respect unto others and never expecting any in return. அதுதான் அவருடைய கோச். இது வந்து பகவான் சைத்தன்ய மகாபிரபுவோட கொட்டேஷன். அவர் என்ன சொல்றாரு எல்லாருக்கும் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒரு இது சொல்றேன் இல்லையா, புல்லு வந்து ஒரு புல்லுல ஒரு பகுதி அதை எடுத்தோம்னா அவ்வளவு ஹம்பிளா இருக்கக்கூடியது. ஏன்னா அது எப்பவுமே வந்து தலையை தாழ்த்திட்டுதான் இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப லேட் ஆகும். பணிவாகவும் பணிவாக இருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம வந்து எப்பவுமே நம்ம இருக்கக்கூடிய பகவான இல்ல மத்த யாரையாவது கம்பேர் பண்ணும்போது நம்மள வந்து அறிவு வந்து ரொம்ப கம்மிதான் அப்படின்னு நினைச்சதுதான் நம்ம எப்பவுமே இருக்கணும். அதனாலதான் சபையில வந்து பேசும்போது சபை அடக்கம்னே வந்து சொல்லுவாங்க. சபையில வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட நம்ம கேள்வி ஞானம் நம்மளுக்கு வந்து கேட்டுன்னு இருக்கணும். என்ன கேட்கிறாங்களோ அது என்ன சொல்றாங்களோ அதை வந்து கேட்கணும். அதுதான் வந்து பீயிங் மோர் ஹம்பிள். அது மோர் டாலரண்ட் தென் ட்ரீ. ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒரு மரம் வந்து எவ்வளவு எல்லாத்தையும் தாங்கிட்டு இருக்கு. நம்மளாவது வந்து குளிரா இருக்கு, ரொம்ப வெயிலா இருக்கு அப்படின்னா உள்ள வந்துடுறோம். மரம் வந்து அந்த மாதிரி பண்ணிட்டு அப்படின்னா நம்மளுக்கு எல்லாம் இடம் இல்லாத போயிடும். அதனால எவ்வளவு டாலரண்டா இருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். நான் வந்து எது இது பண்ணாலும் அது வந்து இலைகள்லாம் உதிர்ந்து போயிடும். அப்புறம் வந்து இலைகள் ஃப்ரெஷ்ஷா வரும். இது எல்லாத்தையுமே அது வந்து தாங்கிட்டு இருக்கு. குளிர் ஆகட்டும், வெயில் ஆகட்டும், மழை ஆகட்டும், எல்லாத்தையும் வந்து தாங்கிட்டு இருக்கு. ஆனா அனைத்து பேர்ட்ஸ்க்கு அந்த பறவைகளுக்கு எல்லாம் வந்து அது புகலிடமா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். நிறைய வந்து மிருகங்கள் வந்து அதற்கு கீழே வந்து தஞ்சம் அடைகின்றது. அதனால ரொம்ப வந்து அது ரொம்ப டாலரண்ட். யாராவது அதை வெட்டணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க அப்படின்னா கூட அது வந்து ரொம்ப தாங்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. Always offering respect onto others and never expecting anything in return அப்படின்றது சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. இதோட இது வந்து முடியறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण। दंडवत प्रणाम माताजी। हरे कृष्ण।